கர்த்தாவே, உம்முடைய சாட்சிகள் எனக்கு இன்பமும் என் ஆலோசனைக்காரருமாயிருக்கிறது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது சங்கீதம் 94:19. என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு என் ஆத்துமாவை தேற்றுகிறீர் என்பதே. இந்த 94ஆம் சங்கீதத்தில் சங்கீதக்காரன் கர்த்தரையே நம்பி இருக்கிறவர்களை அவர் கைவிட மாட்டார், அவர்களை வெட்கப்படுத்தவும் விடமாட்டார் என்கிறார். அது மட்டுமல்லாமல், காதை உண்டாக்கினவர் கேளாரோ, கண்ணை உருவாக்கினவர் காணாமல் இருப்பாரோ என்று கேட்கிற சங்கீதக்காரன் கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார் என்கிறார். இன்றைய தியான வசனத்திலும் கூட என் உள்ளத்தில் விசாரங்கள், கவலைகள், துக்கங்கள் பெருகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது என்கிறார். கர்த்தருடைய ஆறுதல்கள் நம்முடைய ஆத்துமாவிற்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தருகிறதா இருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் பல நேரங்களில் மன அழுத்தத்தினால், கவலையினாலும் பயத்தினாலும் வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவனுடைய ஆறுதல் நமக்குண்டாகும் போது நம்முடைய ஆத்துமாவில், நம்முடைய இருதயத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். தேவனுடைய ஆறுதலும் அரவணைப்பும் நம்மை உயிர்ப்பிக்க செய்கிறது. கடினமான சூழ்நிலையில் நாம் கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது நம்முடைய ஆத்துமாவிற்குள் சந்தோஷத்தை அவர் பெருக பண்ணுவார். குறைவிலும் சிறையிலும் இருக்கும்போதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் எப்பொழுதும் கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்லுகிறார். நாம் கர்த்தரிடத்திலிருந்து ஆறுதலை பெற்றுக்கொள்வோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கிற தேவனே, எங்களுடைய ஆத்துமாவை மகிழ்ச்சியினாலும் சந்தோஷத்தினாலும் நிரப்புவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.